வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் டிராக்டர்ஸ் கம்பெனி தயாரிப்பான சோனாலிகா DI745ங்கிற டிராக்டர் விற்பனைக்கு வந்துள்ளது. டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் பார்த்திங்கன்னா 2018 மாடல் வண்டி. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா வெறும் 1385 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. இந்த டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்திங்கன்னா 50 HP. இந்த டிராக்டரில் பார்த்திங்கன்னா சைட் கியர் ஆப்ஷன் உள்ள வண்டி. வண்டியில் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங்கு, ஆயில் பிரேக் மற்றும் டியூவல் கிளச் போன்ற ஆப்ஷன் இருக்குது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்கிற வண்டி இது. டிராக்டரோட எக்ஸ்ட்ரா பெட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா பம்பர் பெட்டுக்கு உள்ளது. டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு சுமாராக ஒரு 60% இருக்குது. டிராக்டரோட பதிவெண் பொறுத்தளவுக்கு TN36 APயில் ஆரம்பிக்கிற வண்டி. பவானி ஏரியா வண்டி. ஆனால் வண்டி இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா நாமக்கல்லில் உள்ளது. டிராக்டரோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 4,65,000 கேட்குறாங்க. அது நீங்கள் நேரில் போய் கண்டிப்பாக குறைச்சி பார்த்து வாங்கிக்கலாம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டி வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். இது போன்று உங்களோட விவசாய கருவிகளை விற்கணும்னு நினச்சிங்கன்னா சேல்னு போட்டு உங்கள் மொபைல் நம்பர் டைப் பண்ணுங்கள். நாங்களே உங்களுக்கு கால் பண்ணி பேசி உங்களோட கருவிகளை விற்பதற்கு உதவி செய்வோம். நன்றி, வணக்கம்.